காலையில் ஆரம் பிசில் காலர் டீயில் போட்டு நைட் அப்படி கட்டி வேலைக்கு போயிட்டியா யா என்ன வேலையா நம்மள எவ்வளோ தராங்க ஏதோ பரமட்டு ஆயிருக்கேன் அப்படின்னா போகும் நைட்லுக்கான பேசி இன்னைக்கு முடியாதான்றது கணக்கு அப்படியே வரு பேக் பேக் வந்துட்டு வாங்கி கம்பெனி ஓடிக்கிறேன் அப்புறம் ஏற்றப்பட்டலாம் ரெண்டேகள் வந்து பாதிக்கிறது ரெண்டேகள் தான் பாதி வந்து ரெண்டை புடச்சுட்டாங்க அந்த கட்டில் ஆகி போச்சு வச்சுக்குவேன் போய் போய் போன ஒரு 1000 சரி வருதானா எங்கால வந்து கறி போட்டுக்கிட்டாங்களா அந்த ஆள் பேசி அந்த ஆள் வாட்ட முடியல அதனால அந்த ஆள் போயிட்டு
அடுத்து என்ன